ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ளாட் ஒன்று பார்க்குறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆவடியில் காமராஜர் நகர் பக்கத்தில் வருது. அது கீழே உள்ள நம்ம கார் பார்க்கிங் செட்டப் எல்லாம் பார்த்துட்ருக்குறோம். மேலே இப்போ நம்ம இது ப்ராப்பர்ட்டி செகண்ட் ஃப்ளோரில் வந்திருக்கு. இதில் லிஃப்ட்டு கிடையாது. இது பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஆனால் உள்ளே நல்லாயிருக்கும். ஸ்கொயர் ஃபீட்டும் 972 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் பில்டப் இருக்குது. 452 ஸ்கொயர் ஃபீட் யூடிஎஸ் இருக்குது. இது அதோட ஃப்ரண்ட்டு நம்ம டோரை பார்க்குறோம். இது ஃப்ரண்ட்டில் ஒரு கேட்டு, மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இல்லை கார் பார்க்கிங் ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பெட்ரூம், 2 பெட்ரூமு. அடுத்து பால்கனி இதில் அடிஷ்னலாக ஒரு செப்பரேட் பால்கனி வருது. இந்த பால்கனி இவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. 300 ஸ்கொயர் ஃபீட் வருது. இது நம்ம இப்போ ஹாலை பார்த்துட்ருக்கோம். ஹாலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி, அதுக்கு பிறகு ஒரு சோஃபா ஷர்ட்டு இதில் போட்டிருக்காங்க. எல் ஷேப்பில் சோஃபா ஷர்ட்டு போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு சின்ன டைனிங் டேபிளும் இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா பில்டிங் ஒரு 7 இயர்ஸ் தான் பில்டிங்கு. ஆனால் உள்ளே நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹால் அப்ராக்சிமேட்லி பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட் அது இருக்கும். நல்லா பெருசாக இருக்குது. ஹால் பக்கத்துலேயும் பாருங்கள், ஹாலில் எப்படி இருக்குது பாருங்கள். டைனிங் டேபிள் இருந்துச்சு. அடுத்து இப்போ டிவி இது பார்த்துட்ருக்கோம். ஹாலில் இருந்து அடுத்து ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு பெரிய காட்டு போடுற மாதிரி தான் இருக்குது. அப்ராக்சிமேட்லி ஒரு 110லேருந்து ஒரு 120 ஸ்கொயர் ஃபீட்டை போடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இது கட்டில் போட்டுக்கலாம். பெட்ரூமு உங்களுக்கு பெட்ரூமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே செல்ஃப்லாம் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அட் ப்ரெசென்ட் அதில் ஓனர் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களோட இது நமக்கு கரெக்டாக தெரியும். எந்த அளவில் கட்டில் போட்டிருக்காங்க என்னங்கிறது நமக்கு தெரியும். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். உங்களுக்கு அட்டாச்டு உங்களுக்கு பாத்ரூம் இருக்குது. மேலே பாருங்கள், இந்த கப்போர்ட்ஸ் நம்ம லாஃப்ட் மேலே உள்ளது பிவிசியில் வச்சு அழகாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு வென்டிலேஷன் மற்ற எல்லாமே டிஃபால்ட்டாக என்னென்ன வேணுமோ அதில் பாத்ரூமில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி காமராஜர் நகர்லேருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 100 மீட்டரில் வருது. நம்ம ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ஆவடி ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், அப்ராக்சிமேட்லி பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் வரும். நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல லொக்கேஷன் இருக்குது. பக்கத்தில் எல்லா ப்ரொவிஷன்ஸிலும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொரு செகண்டரி பெட்ரூம் போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னொன்று நம்ம ஹாலில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் இருக்குது. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு 2 பாத்ரூமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இருக்குது. வீடு நல்ல மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க. நமக்கு இது ஒரு 7 to 8 இயர்ஸ் சொன்னாங்க. பட் அந்த இயர்ஸ் பார்த்தா அது தெரியல. அந்தளவுக்கு நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குது. இடமும் நல்லா அழகாக உங்களுக்கு அமைப்பாக இருக்குது. சில இதில் பார்த்திங்கன்னா பெட்ரூமில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி இருக்கும். இதில் பெட்ரூம் நல்லா ஸ்கொயராக நல்லா இருக்குது. ஸோ அதனால் நம்ம கிங் சைஸ் காட்டு கூட போடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இது செகண்டரி பெட்ரூம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிவிசி டோர் மற்றது எல்லாம் அழகாக கப்போர்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு எல்லாம் நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். எல்லாத்துக்கும் பிடிச்சமானது, மெயினாக லேடிஸுங்களுக்கு ரொம்ப மெயினாக பார்ப்பாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா இது அப்ராக்சிமேட்லி ஒரு ஒரு 90லேருந்து ஒரு 80லேருந்து ஒரு 90 ஸ்கொயர் ஃபீட்டை உங்களுக்கு கிச்சன் போட்டிருக்காங்க. கிச்சனும் நல்லா இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாக சுற்றி வர்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பொருள் வைக்கிறதுக்கு எல்லாம் லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மேலேயும் வைக்கிறதுக்கு பெரிய லாஃப்ட்டும் இருக்குது.
அதுக்கு அடுத்து வந்து நம்ம கிச்சன்லேருந்து போகிறது தான் வந்து நம்ம வந்து ப்ரைவேட் பால்கனி. இந்த பால்கனியில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ஃப்ளாட்டு உள்ளவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டாக வருது. இந்த 300 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம தான் அந்த துணி காய போடுறதுக்கு மற்றதுக்கு யூஸ் பண்ணலாம். வேறு யாரும் வந்து அந்த ஃப்ளாட்டில் உள்ளவங்க யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள அமைப்பில் இருக்குது. இதில் மொத்தமாக வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6லேருந்து ஒரு 7 வீடு தான் மொத்தமே இருக்குது. லிமிட்டட் வீடுகள் தான் இருக்குது. ஸோ வீடு நல்லா மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைவேட் பால்கனி பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த ஃப்ளாட்டில். ஸோ நம்ம ஒரு 972 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா இது ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீ மாதிரி தான் ஒரு நமக்கு கணக்கு. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல லொக்கேஷன் இருக்குது, மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது, வீடும் நல்லா இருக்குது. யாருக்குனாலும் பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் பைக் எடுத்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாம். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனு. ப்ளஸ் மார்க்கெட்டுகள், கடைகள் எல்லாமே பக்கத்தில் வரும். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பேன். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3500 தான் பெர் ஸ்கொயர் ஃபீட். ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இருக்குது. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு கேல்குலேஷன் பண்ணி போட்டிருப்பேன். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சைட் விசிட் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். நேரடியாக பார்த்துட்டு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே அப்ரூவ்டில் தான் இருக்குது. ப்ளஸ் இந்த டாக்குமெண்ட்டும் இப்போ ஏதோ லோனில் தான் இருக்குதுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாம் தேங்க்யூ. யாராவது பண்ணாமல் இருந்தால் பண்ணுங்கள். தேங்க்யூ.